எரிசேரி எரிசேரி குக் வித் கோமாளி 6ல இருந்து இன்னைக்கு கேரளா ஸ்பெஷல் எரிசேரி பண்ண போறோம். அண்ட் இந்த ரெசிபி யார் பண்ணதுன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. 1/4 கப் பாசி பருப்பை நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு 1/2 கப் துவரம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா 5 விசில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து கட் பண்ணி வச்சிருக்க பூசணிக்காய் கூட மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், உப்பு அண்ட் தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் இதை வேக வச்சுக்கலாம். மிக்சியில தேங்காய் சீரகம் அரைச்சிட்டு வேக வச்ச பூசணிக்காயோட சேர்த்துடலாம். அண்ட் கண்டிப்பா இதுக்கு நீங்க தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். கூட கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய், தேங்காய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலர் ஆகுற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட் கொடுக்கும். இப்ப வேக வச்ச பருப்பு, தாளிப்பு எல்லாம் சேர்த்துட்டீங்கன்னா எரிசேரி ரெடி. அடுத்து குக் வித் கோமாளில இருந்து என்ன ரெசிபி